ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மெல்மலா வேர்ல்ட். இன்றைக்கி உங்களுக்கான என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தா கோழி செட்டிநாடு சுக்கா தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சிக்கன் கிரேவி பண்ணியிருப்போம், சிக்கன் 65 பண்ணியிருப்போம், சிக்கன் சாப்ஸ் பண்ணியிருப்போம். பட் ஆனால் இந்த செட்டிநாடு சுக்காவை ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டுட்டு தட்டில் எப்படி சோறு காலி ஆகுதுன்னே தெரியாதோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். சிக்கன்லாம் சூப்பராக வெந்து அப்படியே பரட்டி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். சிக்கன் வாங்கிட்டு வந்து ஒரு 20 to 30 மினிட்ஸ்லேயே சூப்பராக இந்த சுக்கா ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 1/2 kg சிக்கன் எடுத்திருக்கேன். 1/2 டேபிள்ஸ்பூன் டர்மரிக் பவுடர், தேவையான சால்ட்டு, ஒரு 1/2 ரோஸ்டட் ஆனியன், 1 டேபிள்ஸ்பூன் சில்லி பவுடர், 1/2 டேபிள்ஸ்பூன் மிளகு சீரகத்தூள், 1/4 டேபிள்ஸ்பூன் சோம்பு பவுடர், 1/4 டேபிள்ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள்ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள்ஸ்பூன் சிக்கன் மசாலா, 2 டேபிள்ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். இது எல்லாத்தையும் போட்டு லைட்டாக பரட்டிக்கோங்க. உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக தண்ணி தொளிச்சு நல்லா மேரினேட் பண்ணி ஒரு 15 to 20 மினிட்ஸ் வச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ரெஸ்ட் விடுற டைம்லனா ஒரு 5 to 10 மினிட்ஸ் மட்டும் ரெஃப்ரிஜரேட் பண்ணி எடுத்தீங்கன்னா கூட போதும். இப்போ ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு தக்காளி, ஒரு 1/2 வெங்காயத்தை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்திருக்கேன். 5 to 6 பாதாம், ஒரு குழிக்கரண்டி தயிர், ஒரு 6 to 7 காஷ்மீரி சில்லி. நார்மல் சில்லினா 3 to 4 போட்டுக்கோங்க. போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள்ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிட்டு 20 சின்ன வெங்காயத்தை நான் நல்லா இடித்து வச்சுருக்கேன். இடித்து சேர்த்திங்கன்னா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். 50% குக் ஆனதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா பரட்டி விட்டுட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருந்த சிக்கனையும் அதில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணதுக்கப்புறம் ஒரு லெட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆகிருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டையும் அதில் ஊற்றி நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. ஆக்சுவலாக தயிர் எதுக்காக ஊற்றுறோம் அப்படின்னா சிக்கன் நல்லா சாஃப்டாகவும் ஜூஸியாகவும் இருக்கும். இப்போ மிக்ஸி ஜார் கழுவி வச்சு ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த சுக்காவுக்கு ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த சிக்கன்லேருந்து வர தண்ணியிலே இது வேகணும். இப்போ ஒரு 5 to 10 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு செம்மையாக ரெடி ஆகிருக்கும். வீடே கமன் வாசனை அடிக்கும். இப்போ இது கூட கை நிறைய கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா பரட்டி விட்டுட்டு ஒயிட் ரைஸ் கூட சர்வ் பண்ணி பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. உங்களை தேடி வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். ஓகே, தேங்க்யூ, பாய்.